ஒரு பைக்கு ஒரு கார் இருக்குது அப்படின்னா வந்து பேசிக்காக வந்து 130 பாரு எப்படி அடிக்கலாம் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் இருக்குது மக்களே. ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு தள்ளி எடுத்துகிட்டு போகிறோம். இந்த வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெசன்றது பார்த்தீங்கன்னா ஒரு காற்று பிடிக்கிறதுக்கோ பெயிண்ட் பண்ணுறதுக்கோ மட்டும் இல்லாமல் நிறைய மிஷினரிஸ்க்கு எல்லாமே பேக் பண்ணுறது. ஆமாம். வெல்கம் பேக் டு பிளாக் மிரர். இன்றைக்கி எங்கே வீடியோ பண்ணிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிங்கி செட்டி தெரு தான் வந்திருக்கோம் மக்களே. ARS மிஷினரி அப்படின்ற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் ஒரு கார்லாம் வச்சுருப்பீங்க, நீங்கள் கார் வச்சுருந்து கார் வாஷ் பண்ணுறதுக்காக வாஷிங் பண்ணுறதுக்காக விடுவீங்களே, அதுக்கு பதில் நீங்கள் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் வந்து மிஷினை வாங்கி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வந்து இந்த மிஷினை வச்சு நீங்கள் கார் வாஷ் வீட்லேயே பண்ணிக்கலாம், காரும் பண்ணிக்கலாம், பைக்கும் பண்ணிக்கலாம் மக்களே. கரெக்டாக ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லிங்கி செட்டி தெரு வாசல்லே பார்த்தீங்கன்னா சித்தர் பாபா சுவாமி ஆலயம் அப்படியே இருக்குது. இன்னொரு லேண்ட்மார்க் சொல்லணும்னா ரெப்கோ பேங்க்குக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது மக்களே. இப்போ வாங்க, அவங்க உள்ளே இருக்காங்க, கார் வாஷர்லாம் என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்களாண்டி கேட்டு தெரிஞ்சுக்கோ வாங்க. இந்த மிஷின் தான் நான் சொல்லியிருந்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார் வாஷர் மிஷின் தான். அதான் வந்து ஒவ்வொரு காருக்கு ஏற்ற மாதிரி 5 சீட்ரு 7 சீட்ரு அந்த மாதிரியான காருக்கு தான். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? இவர் தான் ஷாப்போட ஓனர். நல்லா இருக்கு பிரதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சென்னை பாரிஸில் இருக்குது. அண்ட் எக்ஸாக்ட் லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா மன்னடியில் லிங்கி செட்டி ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு ரெப்கோ பேங்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக கார் வாஷர்ஸ், ஏர் கம்ப்ரஸர்ஸ், அதாவது ஒரு பர்ச்சேஸ் ஷாப்போ இல்லை ஒரு ஷோரூமுக்கான என்னென்ன தேவையோ லைக் கம்ப்ரஸர்ஸ், கார் வாஷர்ஸ், ஃபோம் டேங்க்லேருந்து எல்லா மிஷினரிஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எஸ். அண்ட் அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு மெயினாக இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணது நம்ம கார் வாஷர் அண்ட் ஏர் கம்ப்ரஸர் பற்றி இவங்க டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதான் வந்து இப்போ கார் வாஷர் வாங்க போனால் எப்படி இருந்தாலும் ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் அப்படின்லாம் ஒரு ஐடியா இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் நம்மகிட்ட எவ்வளோ இந்த ஸ்டார்ட் ஆகுது? ஸோ தான் நம்ம பேசிக்காக ஒரு 5 சீட்டர்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு பைக்கு ஒரு கார் இருக்குது அப்படின்னா வந்து பேசிக்காக வந்து 130 பாரு 1800 வாட்ஸ் வரும். ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4000 தான், 4000 ரூபாய் தான் வருது. ஓகே. இதுக்கு வந்து வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது? இப்போ நம்ம இந்த மாதிரி ப்ரைஸிங் கொடுக்கறதுனால வந்து நம்மளால வந்து வாரண்டின்ற மாதிரி கஸ்டமர் கொடுக்க முடியாது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு 6 மந்த்துக்கு எதனா ஃப்ரீ சர்வீஸ் மாதிரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா அந்த ஸ்பேர் போயிருந்ததுனா மட்டும் கஸ்டமர் வந்து ஸ்பேர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே. இதுக்கான ஸ்பேர்ஸ் எல்லாம் உங்களாண்ட இருக்குமா? இருக்குது. அதனால தான் நீங்கள் மிஷின் கொடுத்தா போதும், நம்மளே உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. ஏன்னா நம்ம காசு அதிகமாக வச்சு 6 மந்த் வாரண்டி கொடுக்காம நம்ம ஹோல்சேல் பண்ணோம், கொஞ்சம் ப்ரைஸை பிரேக் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கான்செப்ட் நம்ம கஸ்டமர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களும் அக்செப்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இதுலேயே வந்து சில பேர் சொல்லுவாங்க 3.5 இருக்குது, 3.2 இருக்குன்னு நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. பட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த 3.5 3.2 வந்து பார்க்க இப்படி இருந்தால் கூட உள்ளே இருக்க பொருள் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட லைஃப் ஸ்பேனு, கெப்பாசிட்டி, யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து லைஃப் வராது. அதனால ஒரு 500 எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குறதுனால ஒன்றும் நமக்கும் பிரச்சனை இல்லை, கஸ்டமர் திருப்தியாக வாங்கிட்டு போகிறாங்க. ஆமாம். அதனால் முந்தைய நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டே கொடுத்துருது. ஸோ ஏன்னா இதில் உங்களுக்கு 3.5 3.2 வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். பட் நாளைக்கு நம்ம பேர் கெட்டு போயிடும். ஆனால் நமக்கு அது வேண்டாம். நமக்கு வந்து நல்ல பொருள் கொடுக்குறோம், விலை கம்மியில் கொடுத்தா போதும். நம்ம அந்த கான்செப்டில் பண்ணிடுறோம். ஓகே, சூப்பர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 130 பார் 1800 வாட்ஸ் வரும். இது உங்களுக்கு 4000. அண்ட் அடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 5 சீட்டர் 7 சீட்டர் இருக்குது, ஒரு பைக் இருக்குது, கார் இருக்குது. ப்ளஸ் இதையும் பாசி க்ளீன் பண்ணும். இது பாசி க்ளீன் பண்ணுறது, ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, கொஞ்சம் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணி பண்ணுறவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப யூஸ் ஆகும். இந்த நாப் இருக்குல்ல, ஸோ ப்ளஸ் மைனஸ் பண்ணிங்கன்னா வந்து ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். அதாவது எவ்வளோ ப்ரெஷர் வேணுமோ உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இது எவ்வளோ பார் சொன்னீங்க? இது வந்து 150 பார் 2000 வாட்ஸ் வரும். 2000 வாட்ஸ். இதோட ப்ரைசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 வரும். 4500. அவ்வளோதான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான் டிஃபரன்ஸ் வரும். ஒரு 4000 ரூபாய் பொருள் வாங்கினா அதுலேருந்து அடுத்த மாடல் போனோடனே ஒரு குறைஞ்சது வந்து 1500 ரூபாய் 2000 ரூபாய் வைப்பாங்க. இவங்க 500 ரூபாய் தான் வச்சிருக்காங்க மக்களே. ஏன்னா அதுதான் சொல்கிறேன், அந்த டிஃபரன்ஸ் என்னமோ நம்ம அது மட்டும் நம்ம கஸ்டமர்கிட்ட சார்ஜ் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா வைக்கணுன்ற இன்டென்ஷன் நமக்கு கிடையாது. அண்ட் இதுக்கு அடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்லா ஒரு 3 கார் இருக்குது, 4 கார் இருக்குது, கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ணணும், ஒரு 2-3 ஹவர்ஸ் கேப் கொடுத்து யூஸ் பண்ணுறவங்க இந்த மாடல் எடுப்பாங்க. இந்த மாடல். ஆமாம். இது வந்து 180 பார் சொல்லுவாங்க. 180 பார். ஆமாம், 180 பார் 2200 வாட்ஸ் வரும். ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 வரும். 5000 வரும். இப்போ இதுலேயும் 500 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா ஏறிடுது இதை விட.
ஆமாம். ஸோ அதான் சொல்கிறேன், இதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கு இவ்வளோ டிஃப்ரென்ஸ், அதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ். அதுதான் நம்ம கஸ்டமர்கிட்ட சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி இது இருக்குன்றது நீங்கள் சொன்ன 1500 2000 அவ்வளோலாம் வேண்டாம். நமக்கு ஒரு மிஷினில் வந்து ஒரு 300 to 500 ப்ராஃபிட் கிடைச்சா போதும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து வாரண்டி வந்து 6 மாதம் வந்து அதாவது செக்கிங் வாரண்டி மாதிரி, சர்வீஸ் வாரண்டி மாதிரி கொடுப்பீங்க. இது என்ன மாடல் ப்ரோ? இதெல்லாம் இது வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரெகுலேட் பார்த்தீங்கல்ல, இங்கே 180 பாரில் இதுலேருந்து ரெகுலேட் பண்ணுற மாதிரி வரும். கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகவும் இருக்கும், யூஸ் பண்ணுற டைமிங்கும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரெகுலேட்டரோட வரும். அதே மாதிரி தான் இதோட இது இன்னொரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். 500 ரூபா. இது 5000 ரூபானா இது 5500 ரூபா. கரெக்டா? இது எவ்வளோ பார் வருது? இது வந்து 180 பார் வரும். 180 தான் வரும். இதில் வந்து 7 சீட்டர் அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்போர்ட்ஸ் அந்த ஸ்பீடும் வந்து நல்லா ஃப்ளோவாக வரும். நல்லா இதனால அந்த மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, வேரியஸ் பர்பஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் நல்லா சூப்பர். அதான் ஃப்ளோரிங்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இது அடிச்சிங்கன்னா அது கிளியர் ஆகிடும். ஸோ இது அதை விட பெருசாக இருக்குது. இதுவும் கார் வாஷ் தான்ல? ஆமாம். இது வந்து கமர்ஷியல் டைப்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ் ஒரு 18,000 20,000 பார்க்கறதுல நம்ம ஜஸ்ட் 15,000 தான் பண்ணிடுறோம். 15 தான் பண்ணுறீங்க. இது கமர்ஷியல் மாடல். இது நம்ம சொன்ன ஒரு இடத்துக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணணும். லைக் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு வந்து கஸ்டமருக்கு வாஷ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியிருக்கோம். ஓகே. ஆக்டிவ் அந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட முன்னாடி தூக்கி வச்சு ஈஸியாக போயிடலாம். அந்த அளவுக்கு காம்பேக்டாகவும் வரும். இது எவ்வளோ பவர் வருது சார்? இது பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பர் 150 பார் வரும். அதாவது நீங்கள் கை வச்சா அப்படியே கை கிழிச்சிடும். அந்த அளவுக்கு பவர் வரும். பவர் வரும். அரௌண்ட் ஒரு 2200 வாட்ஸ் அவ்வளோ வரும். ஆமாம். இது வந்து கொஞ்சம் ஹெவி மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து லைட் டியூட்டி, இது ஹெவி டியூட்டி. ஆமாம், ஹெவி டியூட்டி. அது மோட்டரே பெருசு. அது அதனால தான் சொல்கிறாரு, நீங்கள் தண்ணி அடிக்கும்போது கை வச்சா கையை துண்டாகன்றாரு பாரு. அந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் வந்து பயங்கரமாக வரும் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து லாரி கூட நீங்கள் கிளியர் பண்ணலாம். அதாவது வந்து பெரிய பெரிய லாரி, அந்த ட்ரக்கு அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஆமாம். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு லாரி ஷெட் வச்சுருப்பாங்க, டிரான்ஸ்போர்ட்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களாம் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 லாரி இருக்கும். அவங்க ஓன் யூஸ் பண்ணுறவங்க கூட தாராளமாக இதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. நல்லா ஹெவியாகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு தள்ளி எடுத்துகிட்டு போகிறோம். இந்த வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ் 11,000 பண்ணுறாங்க. நம்ம 9,000 தான் 9,000 ரூபா பண்ணுறீங்க. 9,000 தான். ஓ, எப்படி இருந்தாலும் பாருங்களேன், 2000 ரூபாய்கிட்ட கம்மியாக பண்ணி கொடுக்குறீங்க. இதுக்கும் அதேமாதிரி சேம் வாரண்டி? அதே எல்லாம் எது எடுத்தாலுமே அந்த மாதிரி வாரண்டி கான்செப்ட் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஓகே. அண்ட் இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் மாடலு. நம்ம இதை தள்ளிட்டு போகிற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா வரும் 180 பார் வரும். 180. இதில் வந்து 20,000 இருக்குது. இதோட ஹெவி கூட நமக்கு ஸ்டாக் வரும். அது ஒரு அரௌண்ட் ஒரு 30,000 to 35,000 இருக்குது. ஸோ நம்ம அன்னைக்கு என்னென்ன மாடல்ஸ் வருதோ நம்ம கஸ்டமர் அன்னைக்கு கால் பண்ணுறோம், நம்ம அவங்களுக்கு கிளியராக அப்டேட் பண்ணிடுவோம் எல்லா மாடல்ஸ். வந்து அந்த மிஷினை வந்து கையில் வாங்கிட்டேன். இது வந்து கன்னு. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுன்றது இவங்களோட கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எப்படி பண்ணுன்றது அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. இது வந்து அப்படி அமுக்கினீங்கன்னா எவ்வளோ ப்ரெஷர் போகுது பாருங்க. இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி விட்டிங்கன்னா வந்து ரிலீஸ் ஆகிடும், ஸ்டாப் ஆகிடும். மோட்டரே ஸ்டாப் ஆகிடும். உங்களுக்கு சவுண்ட் எதுவுமே வராது. ஆனால் சுவிட்ச் மட்டும் ஆன் பண்ணி வச்சிடணும். இங்கே வந்து இடம் இல்லை மக்களே வாஷ் பண்ணுறதுக்கு. அதனால இவங்க பாத்ரூமை வந்து நான் தண்ணி அடித்து காட்டணுமே அப்படின்றதுனால காட்டுறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி திருப்பினீங்கன்னா கிளாஸ்லலாம் அடிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ஃபோர்ஸ் வந்து அதிகமாக வரும். இப்படி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கிளாஸ்லலாம் அடிச்சிக்கலாம். எப்படியே போகுது பாருங்கள். அப்படியே செடிக்கு அடிக்கிறது அந்த மாதிரிலாம் அடிச்சோன்னா இந்த மாதிரி போவோம். நீங்கள் இதை லைட்டாக அப்படி திருப்பிட்டீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு வந்துடும். அப்படியே இங்கே பாருங்க, எப்படி அடிக்கலாம் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து 4000 ரூபா மிஷினு. இது 4000 ரூபா மிஷினுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஃபோர்ஸ் இருக்கும். அதே வந்து நீங்கள் சின்ன கார்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பெரிய கார் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிஷின் வாங்கிக்கிங்க. கன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. கன்னில் இது வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோம் வாஷ் இது எல்லாமே வந்துடும் மக்களே. என்னென்ன வந்துடும் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபா தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் வாஷ் இந்த கமர்ஷியல் இந்த போர்ட்டபிள் எல்லாம் பார்த்தீங்க. இப்போ நம்ம கம்ப்ரஸர் போர்ட்டபிள் அடுத்து இந்த ஃபுல்லாகவே சொல்லியிருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பஞ்ச ஷாப் போகிறீங்கன்னா அவங்க காற்று இதில் அடிக்கிறாங்க, இதில் தான் அடிச்சு. ஓகே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் கம்ப்ரஸர்ன்றது பார்த்தீங்கன்னா வெறும் காற்று பிடிக்கிறதுக்கோ பெயிண்ட் பண்ணுறதுக்கோ மட்டும் இல்லாமல் நிறைய மிஷினரிஸ்க்கு எல்லாமே பேக் பண்ணுறது. எக்ஸாம்பிள் வந்து யூபிவிசி மேக்கிங், யூபிவிசி விண்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ரஸர்லேருந்து மிஷின் செட் பண்ணி தான் வந்து அந்த யூபிவிசி விண்டோஸ்லாம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த பெட் பாட்டில்ஸ், இந்த பாட்டிலோட ராப் அப்படியே ஒரு
கொத்தா ஒரு பாட்டில் இருக்குன்னா அந்த ராப் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் ராப்பிங் மிஷின்க்குலாம் நம்ம கம்ப்ரஸர்ஸ் தான் வந்து யூஸ் ஆகும். ஓகே ஓகே. ஸோ பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் கூட நம்மகிட்ட எல்லா கம்ப்ரஸர்ஸும் பர்ச்சேஸ் பண்ணி. ஓகே, எவ்வளோ வந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ? ஸோ இது பேசிக் பார்த்தீங்கன்னா ஒரு 35 லிட்டர்ஸ் half HP உங்களுக்கு அரௌண்ட் 13,000 ப்ளஸ் டேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே. 13,000 வந்து உங்களுக்கு 35 லிட்டர்ஸ் half HP, 55 லிட்டர்ஸ் 1 HP, 70 லிட்டர்ஸ் 1 HP, 110 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் ஷாப்புக்கு தேவைப்படுறவங்க, 2 வீலர் மெக்கானிக் ஷாப் யூஸ் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி செட் ஆகும். லாரி போடுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டபுள் பிஸ்டன் 160 2 HP 200 2 HPன்னு சொல்லிட்டு அப் டு 10 HP 15 HP வரைக்கும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு சப்ளை பண்ணிட்டு. ஓகே, பண்ணிட்டு இருக்கீங்க. ரெடி ஸ்டாக்கும் இருக்கும் உங்களுக்கு. ரெடி ஸ்டாக்காக இருக்கும், எப்போ வந்தாலும் கிடைக்கும். கொரியரும் பண்ணி விடுவாங்க. கண்டிப்பாக நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆல் ஓவர் இந்தியா எப்படின்னா பார்சல் சர்வீஸ் இருக்கு. அண்ட் டோர் ஸ்டெப் கொரியர் பண்ணணும்னா அந்த சார்ஜஸ் போடணும். பட் நம்ம பார்சல் சர்வீஸில் போடும்போது சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நியரஸ்ட் அவங்க ஊரில் நியரஸ்ட் கூட ஒன்று இருக்கும், அங்கே போயிட்டு அவங்க அழகாக வந்து பிக் பண்ணிக்கலாம். சார்ஜஸும் கம்மியாகும் அவங்களுக்கு. ஓகே. ஸோ ரிகார்டிங் என்ன டவுட் இருந்தாலும் நமக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள். அப்படி ஃபோன் பண்ணி பிக் பண்ணலன்னா ப்ளீஸ் டூ வாட்ஸ்அப் நீங்கள் எந்த டைம் பண்ணாலும் மோஸ்ட்லி நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால் நீங்கள் எங்கேயாச்சும் எடுக்கலன்னா நீங்கள் நான் ரிப்ளை பண்ண தப்பான்னு வச்சுக்க வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எல்லாரும் ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே மக்களே, ஷாப்போட டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுறேன். லவ் யூ ஆல். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போகும். பை கேஸ்.